புணர்ச்சி விதும்பல் என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். உள்ளக் கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கில் காமத்திற்குண்டு. மதுவை அருந்தினால்தான் இன்பம். ஆனால் காதல் அப்படியல்ல, நினைத்தாலே இன்பம். காதலர்கள் ஒருவரையொருவர் கண்டாலே இன்பம். தினைத்துணையும் ஊடாமை வேண்டும், பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பனையவளாகக் காதல் பெருகிவிடும்போது தினையளவு ஊடலும் கொள்ளாமல் இருக்க வேண்டும். பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணா தமையலக்கண். என்னை அரவணைக்காமல் தமக்கு விருப்பமானவற்றையே செய்து கொண்டிருந்தாலும் என் கண்கள் அவரை காணாமல் அமைதி அடைவதில்லை. ஊடற்கண் சென்றேன்மன் தோழி, அது மறந்து கூடற்கண் சென்றதென் நெஞ்சு. ஊடுவதற்காகச் சென்றாலும் கூட அதை நெஞ்சம் மறந்துவிட்டு கூடுவதற்கு இணங்கி விடுவதே காதலின் சிறப்பு. எழுதுங்கால் கோல்காணா கண்ணேபோல் கொண்கண் பழிகாணேன் கண்ட இடத்து. கண்ணில் மை தீட்டிக் கொள்ளும் பொழுது அந்த மை தீட்டும் கோலை காணாதது போலவே காதலனை காணும் பொழுது அவன் என்னை பிரிந்து சென்ற குற்றத்தை மறந்து விடுகிறேன். காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. அவரை காணும் பொழுது அவர் குற்றங்களை நான் காண்பதில்லை. அவரை காணாத பொழுது அவர் குற்றங்களைத் தவிர வேறொன்றையும் நான் காண்பதில்லை. உய்த்தல் அறிந்து புனல்பாய் பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து. வெள்ளம் அடித்துக் கொண்டு போய் விடுமென தெரிந்திருந்தும் நீரில் குதிப்பவரைப் போல வெற்றி கிடைக்காது என புரிந்திருந்தும் ஊடல் கொள்வதால் பயனென்ன? இழித்தக்க இன்னா செயினும் கழித்தார்க்கு கல்லற்றே கள்வனின் மார்பு. என் உள்ளம் கவர்ந்த கள்வனே, இழிவு தரக்கூடிய துன்பத்தை நீ எனக்கு அளித்தாலும் கூட கல்லை உண்டு கழித்தவர்க்கு மேலும் மேலும் அந்த கல்லின் மீது விருப்பம் ஏற்படுவது போலவே என்னையும் மயங்கச் செய்கிறது உன் மார்பு. மலரினும் மெல்லிது காமம், சிலரதன் செவ்வி தலைப்படுவார். காதல் இன்பம் மலரை விட மென்மையானது. அதனை அதே மென்மையுடன் நுகர்பவர்கள் சிலரே ஆவார்கள். கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் என்னினும் தான் விதுப்புற்று. விழிகளால் ஊடலை வெளியிட்டவர் கூடித் தழுவுவதில் என்னைக் காட்டிலும் விரைந்து செயல்பட்டு என்னோடு கலந்து விட்டாள்.